Hi friends, welcome to Lakshmi Max. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ரயில்வே அண்ட் எஸ்எஸ்சி பேட்சுக்கான எஸ்எஸ்சி செலெக்ஷன் பேட்சுக்கான 7th வீக்குக்கான ஸ்டடி பிளான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே 6 வீக்குக்கான ஸ்டடி பிளான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வாரத்தில் ஃபர்ஸ்ட் டே 1ல் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா மேக்ஸில் பர்சன்டேஜ் டாபிக் வந்து பார்க்க போறீங்க. ஸோ பர்சன்டேஜ் டாப்பிக்கில் ஃபர்ஸ்ட் 3 வீடியோஸ் பார்க்க போறீங்க. அந்த டாப்பிக்கில் ஒரு 25 கொஸ்டின் வந்து டிஸ்கஸ் பண்ண போறீங்க. டே 2ல் என்ன பண்ண போறீங்கன்னா அதே பர்சன்டேஜ் டாப்பிக்கில் 4, 5, 6, 7 ஸோ இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. அதுக்கு கீழே ஒரு 25 கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க. அதுக்கப்புறம் டே 3ல் அகைன் பர்சன்டேஜ் டாபிக் அதில் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய 4 வீடியோஸையும் பார்த்துட்டு அந்த டே 1ல இருந்து டே 3 வரைக்கும் பர்சன்டேஜில் என்னென்ன கான்செப்ட்லாம் படிச்சிங்களோ அது எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ண போறீங்க. ரிவைஸ் பண்ணிட்டு அகைன் ஒரு 25 கொஸ்டின். ஸோ மினிமம் நீங்கள் ஒரு 50 கொஸ்டினாவது ப்ராக்டிஸ் பண்ணணும் ஒரு டாபிக். அப்போ தான் நீங்கள் அடுத்த டாபிக் போகும்போது அந்த டாப்பிக்கில் என்ன படிச்சிங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். இல்லை நீங்கள் வெறுமனே அந்த வீடியோஸை மட்டும் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் மட்டும் அந்த ஷார்ட்கட்டாக இருக்கட்டும் அந்த கான்செப்ட் வந்து ஞாபகம் இருக்கும். அடுத்து ஒரு 2 டாபிக் முடிக்கும் போது நம்ம பர்சன்டேஜில் என்ன படித்தோம், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல என்ன படித்தோம் அப்படிங்கிறது நமக்கு மறந்து போயிடும். அதனால தான் இதான் படிக்கிறதுக்கான கரெக்டான வே. ஸோ ஃபஸ்ட்டு வீடியோஸ் பார்க்கணும், அதுக்கு கீழே கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஃபைனலாக அந்த டாபிக் ஃபுல்லாக முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு சின்ன டெஸ்ட், ஒரு சர்க்கிள் டெஸ்ட், ஒரு 10 மார்க்குக்கோ இல்லை ஒரு 5 மார்க்குக்கோ எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த டாப்பிக்கில் நீங்கள் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகே, ஸோ டே 3ல் ஃபைனலாக சர்க்கிள் டெஸ்ட் எடுக்க போறீங்க. அடுத்து டே 4ல் என்ன பண்ண போறீங்கன்னா ஏஜஸில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு 3 வீடியோஸ் பார்க்க போறீங்க. அதுக்கப்புறம் அதுக்கு கீழே ஒரு 25 கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க. டே 5ல் இதெல்லாம் ரொம்ப சின்ன டாபிக் தான், உங்களுக்கு ரேஷியோ அண்ட் ப்ரப்போர்ஷனில் சொல்லிக் கொடுத்த கான்செப்ட் தான் இங்கே ஏஜஸ்லையும் வரப்போகுது. ஏஜஸில் இருக்கக்கூடிய அடுத்த 3 வீடியோஸ் பார்க்க போறீங்க. 25 கொஸ்டின் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கு கீழே சர்க்கிள் டெஸ்ட் இருக்கும். ஸோ அந்த சர்க்கிள் டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்க. அடுத்து டே 6ல் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா ரீசனிங் டாப்பிக்கில் ஃபிகர் கவுண்டிங் வந்து பார்க்க போறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டே மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் 4 வீடியோஸ் மட்டும் கொஞ்சம் ஒவ்வொரு இதுவும் வித்தியாசமா இருக்கும். அதாவது என்ன சொல்லனா ட்ரையாங்கிள் மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா எப்படி ஃபிகர் கவுண்ட் பண்ணணும், ஸ்கொயர் ஷேப்பில் கொடுத்துருந்தாங்கன்னா எப்படி கவுண்ட் பண்ணணும், இல்லை எல்லா ஷேப்பும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா எப்படி கவுண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான எல்லாமே இந்த 4 வீடியோஸ்குள்ளே தான் இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஷார்ட்கட் இருக்கும், அதை கொஞ்சம் நீங்கள் ஞாபகம் வைக்கணும். ஸோ அதை ஓரளவுக்கு பார்த்துட்டு ஃபிகர் கவுண்டிங்கில் ஒரு 25 கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க. இந்த ஃபர்ஸ்ட் நாள் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அடுத்து செகண்ட் டே 7ல் அகைன் ஃபிகர் கவுண்டிங்கில் இருக்கக்கூடிய 4 வீடியோஸ் இங்கே என்ன படிச்சிங்களோ அதை அப்ளை பண்ணி தான் இங்கே கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இது குயிக்காக முடிஞ்சிடும். அதுக்கு கீழே ஒரு 25 கொஸ்டின். நான் ஒரு டாப்பிக்கு மினிமம் 2 நாள் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு 3 days வரைக்கும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு டைம் இல்லைன்னா மேக்ஸிமமாக 3 days வரைக்கும் எடுத்துக்கோங்க. இல்லை 2 நாள்லேயே முடிக்க முடியும்னா 2 நாள்லேயே முடிச்சிடலாம். ஸோ 2 நாள்லேயே முடிஞ்ச அளவுக்கு முடிக்க பாருங்க. அப்படி முடியலை, கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷராக இருக்குது அப்படின்னா ஒரு 3 days வரைக்கும் எடுத்துக்கோங்க. ரீசனிங்கில் ஃபிகர் கவுண்டிங்கில் இருக்கக்கூடிய ரிமைனிங் 4 வீடியோஸ் பார்க்க போறீங்க. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க. ஃபைனலாக சர்க்கிள் டெஸ்ட் வந்து போட போறீங்க. ஓகே, அடுத்து டே 8ல் என்ன பண்ண போறீங்கன்னா இந்த வாரமும் சயின்ஸில் ஒரு டாபிக் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். சயின்ஸில் ஃபிசிக்ஸில் பவர் டாபிக் வந்து இந்த வாரம் நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். பவர் டாபிக்கு ஸோ சயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 ஃபோல்டர் இருக்கும். ஒன்று தமிழ் மீடியம்கான ஃபோல்டர், இன்னொன்று இங்கிலீஷ் மீடியம்கான ஃபோல்டர். ஸோ இங்கிலீஷ் மீடியமில் உங்களுக்கு பவரில் ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ இருக்கும். அதுக்கப்புறம் பவரை பற்றின ஒரு குயிக் ரிவிஷன் இருக்கும். ஸோ அதை பற்றின தியரிட்டிக்கல் கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்கும். பவர்னா என்ன, அதுக்கான ஃபார்முலா என்ன, எல்லாமே எக்ஸாம்பிளோட இருக்கும். ஓகே, ஸோ அந்த 2 வீடியோவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 2 வீடியோ, இன்ட்ரோடக்ஷன் வீடியோ, அந்த குயிக் ரிவிஷன் வீடியோ, ஸோ இந்த 2 வீடியோவை தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் டே 9ல் அடுத்து பவரில் நான் என்ன சொல்கிறேங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ டே 8ல் அந்த 2 வீடியோவும் தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் அந்த அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பிடிஎஃப் இருக்கும் இல்லையா. ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு தனியாக பிடிஎஃப் வந்து கொடுத்துருப்பேன். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து YCT புக்கை நீங்கள் ரெஃபர் பண்ணால் போதும். ஓகே, ஸோ டே 9ல் YCT புக்கு இல்லைனா பினாக்கிள் புக்கு, ஸோ இந்த மாதிரி சயின்ஸுக்கு எந்த புக் வச்சுருக்கீங்களோ அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு தமிழில் மெட்டீரியல் இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து ஒரி பண்ண வேண்டாம். தமிழ் மீடியமுக்குன்னு பிடிஎஃப் அதில் இருக்கும். ஸோ அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு டாப்பிக்லையும் பிடிஎஃப் கொடுத்துருப்பேன். டே 9ல் சயின்ஸில் உள்ள பவர் தான் அடுத்து பார்க்க போறீங்க. இங்கே நம்ம தியரியாக ஃபுல்லாக பேராகிராஃபாக ஒரு கொஷின் இது பார்த்தோமா, டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் பார்த்தோமா. இந்த 3 வீடியோவும் எப்படி இருக்கும்னா ஒன்லைனராக இருக்கும். பவரில் ஒன்லைனரில் தியரிட்டிக்கல் கொஷின்ஸும் இருக்கும், அதே சமயம் உங்களுக்கு சம்மும் இருக்கும். பவரில் என்ன டைப்பில் சம்மெல்லாம் கேட்பாங்க அந்த கொஷின்ஸ் எல்லாமே எதில் இருக்குன்னா இந்த 3 வீடியோஸ்லையும் இருக்கும். ஸோ இதை மட்டும் தெளிவாக படிச்சிட்டிங்கன்னா அந்த பவர் டாப்பிக்கில் நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிடலாம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்கன்னா இந்த டாபிக் எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ண போறீங்க. டே 10ல் என்ன பண்ண போறீங்கன்னா சயின்ஸ்
சயின்ஸை மட்டும் ரிவைஸ் பண்ணுங்க. டே 10ல் ஃபஸ்ட்டு 3 வாரம் இருக்கு இல்லையா, இந்த வாரத்தோட சேர்த்து 3 டாபிக் படிச்சிட்டிங்க சயின்ஸில். யூனிட் அண்ட் மெஷர்மெண்ட்டு, ஒர்க்கு, பவர், இந்த 3 டாப்பிக்கையும் ரிவைஸ் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ யூனிட் அண்ட் மெஷர்மெண்ட்லேருந்து பவர் வரைக்கும் என்னெல்லாம் படிச்சிங்களோ அதை ஒரு டைம் ரிவைஸ் பண்ணிடுங்க. ரிவைஸ் பண்ணுறதுக்கு நல்லா தெளிவாக ரிவைஸ் பண்ணிங்கன்னா ஒரு 1 hour 1.5 hour ஆகும். ஏன்னா ஏற்கனவே படித்தது தான் ரிவைஸ் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த ஃபார்முலாஸ் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக, பவர்னா என்ன, ஒர்க்னா என்ன, ரெண்டுக்கும் என்ன ரிலேஷனு, அதுக்கப்புறம் யூனிட் அண்ட் மெஷர்மெண்ட்டில் எதுக்கு யூனிட் வரும், எதுக்கு யூனிட் கிடையாது, அந்த மாதிரி. ஸோ அதோட எஸ்ஐ அலகு என்ன, இந்த மாதிரி ஒன்றையும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஃபைனலாக என்ன பண்ண போறீங்கன்னா, ஒய்சிடி புக்கு, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் ஒய்சிடி புக் இருந்தால் ஒய்சிடி புக்கு, உங்ககிட்ட புக்கு இல்லை அப்படின்னா நம்ம டெலகிராம் குரூப் போங்க. ஸோ டெலகிராம் குரூப்பில் ஃபைல்ஸுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான மேக்ஸ், ரீசனிங், ஜென்ரல் அவேர்னஸ், இங்கிலீஷ் புக்ஸை வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த புக்ஸை ரெஃபர் பண்ணுங்கள். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், இந்த 3 டாப்பிக்கும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அந்த 3 பிடிஎஃபையும் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான் 10 நாளைக்கான பிளானு. இந்த பிளானை மினிமம் நான் கொடுத்துருக்க இந்த 10 நாளில் முடிச்சிடலாம். இல்லை வேறு ஏதாவது ஒரு ஒர்க் இருக்குன்னா ஒரு 12 days வரைக்கும் எடுத்துக்கோங்க. இதை முடிக்கிறதுக்கு ஒரு 12 daysல முடிச்சிருங்க. ஓகேவா? ஸோ அந்த 10 daysல நீங்கள் எல்லாத்தையும் முடிச்சிட்டிங்கன்னா அந்த 11 and 12 days இருக்கு இல்லையா, இந்த 2 நாளும் ஆல்ரெடி நீங்கள் பார்த்ததை ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிடுங்க. லைட்டாக ஒரு 2 நாள் ஒரு 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ரிவைஸ் பண்ணிடுங்க. ஸோ ரிவிஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரே வாக்கில் அப்படியே படிச்சுட்டே போயிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் மறந்து போயிடும். அடிக்கடி நாமளே நம்மளை செக் பண்ணிக்கணும். நம்ம படித்த ஃபஸ்ட்டு டாபிக் ஞாபகம் இருக்கா, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்த்தோம் அப்படின்னா அந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸில் நம்ம படித்த கான்செப்ட் ஞாபகம் இருக்கா, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் ஞாபகம் இருக்கா, இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்லையும் நம்ம படித்தது ஞாபகம் இருக்கா, அதே மாதிரி சயின்ஸில் நம்ம படித்தது ஞாபகம் இருக்கா, இந்த மாதிரி ரிவைஸ் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஃபைனலாக மொத்தமாக முடிச்சதுக்கப்புறம் ஒரு வாட்டி ஒரு ரிவிஷன் விட போகிறீங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து டெஸ்ட்டு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நம்ம இந்த பிளான் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் பண்ண வேண்டியது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் டெஸ்ட் போட்டு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். கிட்டத்தட்ட நம்ம மேக்ஸும் ரீசனிங்கும் ஓரளவுக்கு முடிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ இன்னொரு 2 weeksல மேக்ஸ் அண்ட் ரீசனிங் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிரும். இன்னொரு 2-3 பிளானில் மேக்ஸிமம் 3 weeks வரைக்கும் மேக்ஸ் அண்ட் ரீசனிங் வரும். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சயின்ஸும் ஜென்ரல் அவேர்னஸும் மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் நம்ம குயிக்காக நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்குள்ளேயே முடிச்சிடலாம். நான் ஆல்ரெடி சொன்னேன், ஆர்பிஎஃப்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்திருக்க நோட்டீஸ் படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜனவரிக்கு அப்புறம் நம்ம எப்போனாலும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒஸ்ட் கேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஏப்ரலுக்குள்ளே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ மேக்ஸிமமாக போச்சு அப்படின்னா ஏப்ரலுக்குள்ளேயே நமக்கு ஆர்பிஎஃப்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஆர்பிஎஃப் வந்துருச்சு அப்படின்னா அடுத்து ஏஎல்பி, குரூப் டி, என்டிபிசிக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ரயில்வேலேருந்து வந்துடும். ஓகேவா? ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம இப்படி தெளிவாக உட்காந்து நிதானமாக உட்காந்து நம்மளால் படிக்க முடியாது. ஸோ அதுக்கு முன்னாடியே நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் சிலபஸை பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் சிலபஸை முடிப்போமா, இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணுவோமா, டெஸ்ட் போட்டு பார்ப்போமா, எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது நமக்கு. அதனால் இப்போவே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக 2024ல் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், ஆர்பிஎஃப்கான நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான ஒரு நோட்டீஸும் சொல்லிட்டேன். அது அஃபிஷியலாக உள்ளது தான், ஆனால் அவங்க அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணலை. ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட அது ஒரு 95% அது ரியல் தான், உண்மை தான். ஓகேவா? ஸோ அதனால் அதுபடி பார்த்தோம்னா நமக்கு ஜனவரிக்கு அப்புறமே ரயில்வேலேருந்து நோட்டிஃபிகேஷன் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ரயில்வே தான் உங்களோட ட்ரீம் ஜாபாக இருந்தால் இப்போ இருந்தே உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு எக்ஸாம் படிக்கணும்னாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது சிலபஸை தெளிவாக படிக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் கையில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இதில் சில ஸ்டூடெண்ட் வந்து நம்ப மாட்டாங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணால் பாஸ் பண்ண முடியுமான்னு. சிலபஸை கவர் பண்ணாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை போய் எடுத்து பார்த்தீங்கன்னா டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். சிலபஸை கவர் பண்ணிட்டீங்க, 100% நீங்கள் 100 இல்லைனா ஒரு 80% கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே போயிருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எவ்வளோ கொஸ்டின் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ உங்களோட ஸ்பீடு இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கு அப்புறம் டெஸ்ட் போட்டு பாருங்கள். டெஸ்ட் போடுறதுல உங்களோட அக்யூரசி எந்த லெவலில் இருக்கீங்க, அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே உங்களால் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் போட முடியுதா, அந்த 1.5 மணி நேரத்தில் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின் போட முடியுதாங்கக்கூடிய ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும். டெஸ்ட் போடுறதும் வெறுமனே போடக்கூடாது. நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது தான், இன்றைக்கி ஒரு டெஸ்ட் போடுறீங்கன்னா அடுத்த நாள் டெஸ்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த டெஸ்ட்டை வந்து பெர்ஃபெக்டாக முடிக்கணும். பெர்ஃபெக்டாக முடிக்கிறதுனா டெஸ்ட் போட்டு பார்க்கணும், ராங்கான கொஸ்டினை அனலைஸ் பண்ணணும், கரெக்டான கொஸ்டின் அனலைஸ் பண்ணணும். எதுக்காக கரெக்டான கொஸ்டின் அனலைஸ் பண்ணணும்னா நாம ஒரு மெத்தட்ல டெஸ்ட் போட்டிருப்போம். அந்த நாம போட்டிருக்க அந்த டெஸ்ட் பேக்ல ஒரு ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்ப அந்த ஷார்ட்கட்டை நாம படிச்சிட்டோம் அப்படின்னா அதை நாம இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக டெஸ்ட் போடுங்க. ஃபஸ்ட் நாள் நம்ம போடுற டெஸ்ட்டுக்கும் அடுத்த நாள் நமக்கு வந்து என்ன இருக்கணும், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும். அந்த மாதிரி டெஸ்ட் போடுங்க. ஓகேவா? ஸோ இதுதான் டெஸ்ட் போடுறது. நம்ம ஃபஸ்ட் நாள் டெஸ்ட் போட்டுட்டு ஒரு 10 டெஸ்ட் மொத்தமாக போட்டு வச்சுட்டு நம்ம வந்து அனலைஸ் பண்ணலாம் அப்படின்னு விட்டுறக்கூடாது. கரெக்டான கொஸ்டினே அனலைஸ் பண்ணணும், ராங்கான கொஸ்டினே அனலைஸ் பண்ணணும். கரெக்டான கொஸ்டின் அனலைஸ் பண்ணும்போது நாம ஒரு மெத்தடில் போட்டிருப்போம், அந்த டெஸ்ட் பேட்சில் அந்த நம்ம வாங்கியிருக்க அந்த பேட்சில் ஒரு மெத்தடில் போடுவாங்க. அப்போ அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, ஷார்ட்கட்டாக இருக்குன்னா அந்த ஷார்ட்கட்டை இன்னொரு அடுத்த டெஸ்ட்டில் நம்ம அப்ளை பண்ணும்போது இப்போ ஒரு 50 கொஸ்டின் போட
போடுற இடத்துல அந்த ஷார்ட்கட்டால நமக்கு ஒரு 30 செகண்ட் மிச்சமாகும். இப்படி 5 கொஸ்டின்ல ஒரு 30 செகண்ட் மிச்சமாகும் போது கிட்டத்தட்ட 2ல இருந்து 3 நிமிஷம் இருக்கும். அப்போ 50 கொஸ்டின் போட்ட இடத்துல ஒரு 58 கொஸ்டின் போடுவோம் 2வது டெஸ்ட்ல. 3வது டெஸ்ட் போகும்போது இன்னும் கொஞ்சம் நம்ம நிறைய கத்துக்கிடுவோம். அப்போ 3வது டெஸ்ட் போகும்போது ஒரு 65 கொஸ்டின், அப்படி 65 70 மாறும், அப்படி 80, அப்படி 100 கொஸ்டினுக்கு மேல போட வந்துட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான். 100 கொஸ்டினை தாண்டி நாம போட்டோம், அக்யூரசியோட போட்டோம் அப்படின்னாலே 100 கொஸ்டின் கிட்ட நம்மளால போட முடியுது, ஒரு டெஸ்ட் பேட்ச்ல அக்யூரசியோட போட முடியுதுன்னா இப்பவே நம்ம எழுதி வச்சுக்கலாம், கன்ஃபார்மா நம்ம வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணிடுவோம்ட்டு. ஸோ அப்போ என்ன பண்ணணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகணும். ஃபர்ஸ்ட் சிலபஸை கவர் பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு குயிக்கா கவர் பண்ணணும், எல்லா கான்செப்டையும் தெளிவா படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணணும். இது எதுக்காகனா இங்க நம்ம ஆர்டரா பார்த்துருப்போம், டாபிக் வைஸா ப்ராக்டிஸ் பண்ணிருப்போம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல எல்லாமே ஜம்ப்லா இருக்கும், எல்லாமே கலந்துருக்கும். ஒரு மேக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல வந்து என்ன இருக்கும், எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இருக்கும், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இருக்கும், அல்ஜிப்ரா இருக்கும், ட்ரிக்னாமெட்ரி இருக்கும். ஸோ எல்லாமே கம்பைன் பண்ணி இருக்கும். அப்ப அந்த எல்லா கான்செப்டும் நமக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கறத செக் பண்றது தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்றது. அதுக்கப்புறம் என்னன்னா அதுல ஸ்பீடு இம்ப்ரூவ் ஆகும். ஒரு நாள் நம்ம ஒரு அடிஷனை உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்கோம்னா அடுத்த நாள் ஸோ மல்டிப்ளை பண்றது இந்த 15x12ங்கிற நம்பர்லாம் வரும்போது நிறைய பேர் பார்த்தோன்னே என்ன பண்ணுவாங்கன்னா 118 போட்டுருவாங்க. இது எல்லாமே எதுல வர்றதுன்னா ப்ராக்டிஸ்ல வர்றது தான். ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ண சில நம்பரை பார்க்க நம்ம மைண்ட்லேயே கட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஓகேவா? ஸோ அதனால சிலபஸ் முடிச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க, டெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான் ப்ராசஸ். இன்னும் ப்ரிப்பரேஷனே ஸ்டார்ட் பண்ணல, நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நோட்டிஃபிகேஷன் வந்தது தான் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆகும். அந்த டைம்ல நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்ததும் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா சிலபஸ் கவர் பண்ணவே நமக்கு டைம் ஆகிரும். ஸோ அப்போ ஏனோ தானோன்னு கவர் பண்ணிடுவோம், அங்கங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் போட்டு ஒழுங்காக பார்க்க மாட்டோம். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், ஒரிஜினல் எக்ஸாமில் போய் நம்ம நெகட்டிவ்ல விட்டுருவோம். ஸோ இங்கே இங்கே வீட்டில் வச்சு டெஸ்ட் போடும்போது இருக்கக்கூடிய சின்ன சின்ன கரெக்ஷன் எல்லாமே ஒவ்வொரு ஸ்டெப் டெஸ்ட்லையும் தான் நம்ம கரெக்ட் பண்ணிட்டு இருப்போம். அதே நம்ம ரியல் எக்ஸாமில் போய் தான் டெஸ்ட்டையே ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு அந்த ப்ரெஷர் எல்லாமே ஹேண்டில் பண்ண முடியாது. வீட்டில் உட்காந்தே நம்ம கரெக்டாக ஒரு ரியல் எக்ஸாம் போடுற மாதிரி டெஸ்ட் போட்டோம்னா ரியல் எக்ஸாம் போகும்போது அது நம்ம வீட்டில் உட்காந்தே ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் இல்லையா, அப்போ அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது ஒரு டெஸ்ட் மாதிரியே நமக்கு இருக்காது, நம்ம ஜாலியாக போட்டு ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நம்ம ஆப்பில் ரயில்வேக்கான செலெக்ஷன் பேட்ச், ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் அண்ட் எஸ்ஏ, அதே மாதிரி என்டிபிசி குரூப் டி ஏஎல்பிக்கான செலெக்ஷன் பேட்ச் கிளாஸஸ் வந்து போய்கிட்டு இருக்கு, ஜேஇக்கான செலெக்ஷன் பேட்ச் கிளாஸஸ் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. பிகினராக இருக்கீங்க, ரயில்வே தான் உங்களோட ட்ரீம் ஜாபாக இருந்தால் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டூடெண்ட் வந்து 7th வீக்குக்கான ஸ்டடி பிளான் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்குள்ளே கொஞ்சம் குயிக்காக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியா உங்களால முடிச்சிடலாம். ஓகேவா? சோ இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு லைஃப் டைம் வேலிடிட்டி. சோ நோட்டிஃபிகேஷன் வந்தது உங்களுக்கு லைவ் கிளாஸஸ் வந்து நம்ம ஆப்ல வந்து இருக்கும். ஓகே, இந்த லைவ் கிளாஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் படித்த எல்லாத்தையுமே, அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதில் வந்து நம்ம கொஷின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ அதுக்கு தான் இந்த லைவ் கிளாஸஸ். ஸோ இதில் மேக்ஸ், ரீசனிங், ஜென்ரல் அவேர்னஸ், கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே இந்த லைவ் கிளாஸஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு வீக்லி ஸ்டடி பிளானும் அதுக்கப்புறம் 90 டேஸ்க்கான ஸ்டடி பிளானும் அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த வீக்லி ஸ்டடி பிளானை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரீயாக படிக்கிற மாதிரி இருக்கும். கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு பேசிக்லேருந்து ஹை லெவல் வரைக்கும் இருக்கும். கொஷின்ஸ் எல்லாமே தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். நம்ம எஸ்எஸ்சி பேட்ச்லையும் சரி ரயில்வே பேட்ச்லையும் சரி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல இருக்கும். அது மாதிரி பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச், அதுல வந்து அந்த சர்க்கிள் டெஸ்ட் இருக்கும், தனியா ஃபுல் டெஸ்ட், மினி டெஸ்ட் எல்லாமே வேணும்னா அந்த 6000 பிளஸ் டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம ஆப்ல அவைலபிளா இருக்கும். ஸோ அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இதுல உங்களுக்கு ரிவிஷன் கிளாஸஸ் எல்லாமே இதிலே ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ அந்த ரிவிஷன் கிளாஸஸ்ங்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவிஷன் கிளாஸஸ்ன்னு தனியாக ஒரு ஃபோல்டர் இருக்கும். இப்போ அது வந்து ரெக்கார்டட் கிளாஸஸாக இருக்கும். அந்த ரிவிஷன் கிளாஸுக்குள்ளே உங்களுக்கு லைவ் கிளாஸஸும் வரும். ஓகேவா? ஸோ இது மட்டுமே நீங்கள் படித்தாலே போதும், எக்ஸாமுக்கு ஈஸியாக எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். இந்த பிளானை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. கரெக்டாக வீடியோஸ் பார்த்துட்டு புக்லையும் படிச்சுட்டு டெஸ்ட்டும் போட்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இந்த கிளாஸஸ் பற்றின டவுட் இருக்குன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ கேட்கலாம். அப்படி இல்லைனா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ கேளுங்க. 8925050798. உங்களுக்கு ரயில்வே எக்ஸாம் பற்றின டவுட்டு, எஸ்எஸ்சி எக்ஸாம் பற்றின டவுட், இந்த கிளாஸஸ், அதாவது நம்ம கிளாஸஸ் பற்றின டவுட் ஏதாவது இருக்குன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ கேட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி எஸ்எஸ்சி பேட்ச்லையும் அதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுலையும் உங்களுக்கு ஸ்டடி பிளான் இருக்கும், கொஸ்டின்ஸ் எல்லாமே தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். ஸோ இதில் வந்து என்ன இருக்குன்னா எக்ஸ்ட்ரா இங்கிலீஷ் வந்து கவர் ஆகும், அவ்வளோதான். நம்ம ரயில்வே பேட்ச்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸ், ரீசனிங், ஜென்ரல் அவேர்னஸ், ஸோ இது ஃபுல்லாக கவர் ஆகும். ஸோ அதுக்குள்ளே சயின்ஸும் கவர் ஆகிரும்.
எஸ்எஸ்சிக்கு என்ன ஆகும்னா இது ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இங்கிலீஷ் வந்து கவர் ஆகும். எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வே ரெண்டுமே கிட்டத்தட்ட சேம் தான். எஸ்எஸ்சியில் இங்கிலீஷ் இருக்கும், ரயில்வேல இங்கிலீஷ் இருக்காது, அவ்வளோதான் ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸு. ஸோ 2 எக்ஸாமே நீங்கள் எப்படி எழுதிக்கலாம்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ இது போகையும் ஒரு பிகினராக இருக்கீங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் பற்றின டவுட் இருக்குது, எந்த எக்ஸாம் சூஸ் பண்ணணும்னு தெரியல, எப்படி படிக்க ஆரம்பிக்கணும்னு தெரியலன்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருக்குன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ கேட்டுக்கலாம். ஒருவேளை இந்த நம்பர் ரீச் ஆகலைன்னா நான் உங்களுக்கு இன்னொரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன் 8925050798. ஓகேவா? ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம யூடியூப்பில் டெய்லி வரக்கூடிய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ மேக்ஸில் ஷார்ட்கட் மட்டும் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் மட்டுமே, எந்தெந்த கொஷினுக்குலாம் ஷார்ட்கட் அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு டெய்லி கிளாஸஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். அதுக்கு ஒரு நோட்டு போட்டு எழுதிக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த ஷார்ட்கட்டை இந்த மாதிரி கொஷினுக்கு மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். நான் தெளிவாக சொல்லிடுவேன், இந்த கொஷினுக்கு அப்ளை பண்ண முடியும், இந்த டைப்பில் கொஷின் வந்து அந்த ஷார்ட்கட் அப்ளை பண்ண முடியாதுன்னு. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, ஸோ இது சப்போஸ் இந்த டைப்பில் கொஷின் எக்ஸாமில் வருது, நான் சொல்லக்கூடிய ஷார்ட்கட் டைப்பில் எக்ஸாமில் கொஷின் வருது அப்படின்னா அந்த கொஷினை அந்த பேப்பர் பெண்ணே இல்லாமல் நீங்கள் சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், எல்லாரும் ஒரு 65 கொஷின் போடுற இடத்துல நீங்கள் ஒரு 75 கொஷின் போட்டுடலாம். உங்கள் ஷிஃப்ட்டில் நீங்கள் இருக்கிறதுலே அதிக அளவில் கொஷின் வந்து போட்டுடலாம். அதுக்காக தான் ஸோ ஷார்ட்கட்டு, டெய்லி ஷார்ட்கட்டுன்னு வீடியோ வந்து இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ், ஒவ்வொரு டாபிக் வைஸும் உங்களுக்கு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டெலகிராம் சேனலில் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலைன்னா டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இது பிகினருக்காக சொல்கிறேன், ஆல்ரெடி இருக்க ஸ்டூடெண்ட்டுக்காக. ஏன்னா ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு சொல்கிறதே திருப்பி சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ புதுசாக யாராவது வந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக சொல்கிறேன். இல்லைனா என்ன பண்ணுவாங்கன்னா வாட்ஸ்அப்பில் டெலகிராம் குரூப்போட லிங்க் கேட்பாங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் எல்லா லிங்க்குமே இருக்கும். டெலகிராம் சேனலோடது, குரூப்போடது எல்லாமே இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் குரூப்பில் புக்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு புக்ஸ் இருக்குது. ஸோ அந்த புக்ஸை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ரயில்வே அண்ட் எஸ்எஸ்சிக்கான புக்ஸு டெலகிராம் குரூப்பை ஓப்பன் பண்ணி ஃபைல்ஸுக்குள்ளே போனீங்கன்னா அதில் புக்ஸ் இருக்கும். ஸோ அதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் நம்மளோட லக்ஷ்மி மேக்ஸ் ஆப் இருக்கும். ஸோ ப்ளே ஸ்டோரில் போய் நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லை வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்ம ஆப்போட லிங்க் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ அதுலேயும் நம்மளோட ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணோடனே ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து உங்களோட மொபைல் நம்பர் நீங்கள் என்ட்ரு பண்ணணும். அதுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ரயில்வே பேட்ச்னா ரயில்வே பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எஸ்எஸ்சினா எஸ்எஸ்சி பேட்ச், இல்லை டெஸ்ட் பேட்ச் மட்டும் வேணும்னா டெஸ்ட் பேட்சும் நம்ம ஆப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது போக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கைடன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த 2 நம்பரில் எந்த நம்பருக்குனாலும் நீங்கள் கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ கேட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ திருப்பியும் நம்ம இன்னொரு கிளாஸில் மீட் பண்ணலாம். ஸோ மார்னிங் வந்து ஷார்ட்கட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் நான் சொல்லிக் கொடுக்குற ஷார்ட்கட்ஸ் எல்லாத்தையும் ஒரு தனி நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் சொல்லிக் கொடுத்தோன்னே உங்களுக்கு நோட்டு போட்டு எழுத முடியலனா அந்த ஷார்ட்கட்டு கீழே நான் சொல்லிக் கொடுக்குற டைப்புக்கு கீழே என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் இருக்கோ அதில் ஒரு 5 கொஸ்டினாவது எடுத்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. ஓகேவா? இல்லை ஒரு ஹிண்ட் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அந்த ஷார்ட்கட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மேக்ஸ், ரீசனிங் ரெண்டுக்குமே ஷார்ட்கட்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ எந்த கொஸ்டினுக்குலாம் ஷார்ட்கட் அப்ளை பண்ணணும், எதுக்கு அப்ளை பண்ணக்கூடாதுங்கிறத டெய்லி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுவேன். ஸோ ஒரு நோட்டு போட்டு தனியாக எழுதி வச்சிட்டிங்கன்னா எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி ரிவிஷன் கிளாஸ் வீடியோ டெய்லி 7 o'clock. ஸோ 7 o'clock இல்லைனா 8 o'clock இல்லைனாலும் உங்களுக்கு நம்ம யூடியூப்பில் இருக்கும் அந்த வீடியோ. ஸோ அதையும் மறக்காமல் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ திருப்பியும் நம்ம இன்னொரு கிளாஸில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.